நம்மை மறந்து போனவர்களுக்கு கூட நாம் ஒரு நாள் நினைவிற்கு வருவோம். நமது தேவை அவர்களுக்கு தேவைப்படும் போது. சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள், உங்கள் வாழ்க்கை சுமையாகிவிடும். வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் தாய் இருப்பதில்லை. அன்பு தெரிந்தவனிடம் காதல் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் காசு இருப்பதில்லை. அழகு என்பது மாய பின்பம். மாயையை கண்டு மதிமயங்கி விடாதே, அதில் ஒன்றுமில்லை. மரணம் என்பது நிச்சயம், அதை எண்ணி வாழ். நாம பாசம் வைக்கிற யாரும் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கிறதில்லைன்னு சொல்லி கஷ்டப்படுறதை விட, நம்ம பாசத்துக்கு யாருமே தகுதியானவங்க இல்லைன்னு சொல்லி கெத்தா வாழலாம். ஆறுதல் இன்றி தனிமையில் அழுது முடிந்த பின் வரும் தன்னம்பிக்கை மிக பெரியது. போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்று கொடூரமானது இல்லை. பல உறவுகளால் தர முடியாத ஆறுதலையும் நிம்மதியையும் சில நேரம் தனிமை தந்துவிடும். இன்று நானும் தனிமையில், நான் காட்டிய அன்பும் தனிமையில், என் வாழ்வும் தனிமையில். தூக்கம் வந்தாலும் தூங்காமல் நமக்கு பிடித்தவர்களை தனிமையில் நினைத்து கொண்டு இருப்பதும் ஒரு தனி சுகம்தான். தனிமை எனக்கு மிகவும் பிடிக்கும். காரணம், அங்கு என்னை காயப்படுத்த யாரும் இல்லை. தனிமை என்பது யாரும் இல்லாமல் இருப்பது அல்ல. நம்மை சுற்றி எல்லோரும் இருந்தாலும் நமக்காக யாரும் இல்லை என்று உணர்வதே தனிமை. மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை கூட சில நேரம் தனிமை தந்துவிடும். பேசாத மௌனங்கள் குழந்தை போல் ஆனதே, இரவோடு கண்ணீரும் காணல் நீர் ஆனதே, அன்பும் ஆதரவும் மருந்தாகி போனதே, என் தனிமைக்கு துணையாறு இல்லாமல் போனதே. எத்திசையில் சென்றாலும் அத்திசை வந்து என்னை வாரி இணைத்துக் கொள்கிறது தனிமை. ஒரு போலியான உறவை நேசித்து நாமே நம் மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை மேலானது. தனிமை என்பது ஒரு வகை போதை. ஒரு முறை அனுபவித்து விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. இருப்பவர்கள் எப்போதும் தனியாக இருப்பதில்லை. பிடித்த ஒருவரின் நினைவுகளோடு தான் இருப்பார்கள். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. வாழ்க்கையில் நான் நினைத்தது எதுவும் கிடைக்காமல் போகும் போதெல்லாம் ஆதரவாய் வந்து என்னிடம் ஆறுதல் சொல்கிறது இந்த தனிமை. வாழ்க்கை என்னும் வரைபடத்தில் சந்தோஷம் என்னும் நதியை தொலைத்து கவலை என்னும் தீவில் கரை ஒதுங்கி நிற்கிறேன் ஒரு தனிமரமாக. ஒரு முடிவு வரும் வரை காத்திரு, தவறு இல்லை. ஆனால் ஒரு முடிவு எடுத்துவிட்டு அந்த செயலை செய்ய காத்திருக்காதே. பெற்றோர்கள் செல்வங்கள் அனைத்தையும் தங்கள் ஒற்றை பிள்ளைக்கு அன்பாய் ஊட்டினார்கள். கூடவே தனிமை என்னும் கொடிய வறுமையையும் சேர்த்து புகட்டப்பட்டது. தனிமையில் இருப்பதாக நினைத்து ஒருபோதும் உங்கள் தரத்தை குறைக்க வேண்டாம். தவறான நபருடன் இருப்பதை விட தனிமையில் இருப்பதுதான் நல்லது. நீ அல்லாத நேரங்களில் தனிமை நிறைந்து கிடக்கின்றது இந்த வீடு. மந்திரக்காரன் நீ. போகும் பொழுது என் அத்தனை இன்பத்தையும் இழுத்து போய்விடுகின்றாய். நீ வீடு திரும்பும் பொழுதுதான் வீடு நிறைகிறது என் இன்பமெல்லாம். நீ இன்றி என்னை கொல்லாமல் கொள்கிறது தனிமை. என் இதயத்தை 2 துண்டுகளாக புதைக்கிறது உன் நினைவு. என் கனவை களவாடி அதில் சோகத்தையே மூட்டுகிறது உன் பிரிவு. எத்திசையில் சென்றாலும் அத்திசை வந்து என்னை வாரி இணைத்துக் கொள்கிறது தனிமை. உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. பிறப்பும் தனியாகத்தான், இறப்பும் தனியாகத்தான். பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவு மருந்து. எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதியும் தனிமையும். நம் வாழ்க்கை தேடலில் தொலைக்கக்கூடாத மிக பெரிய புதையல் மன அமைதி. யாருக்கும் எப்போதும் தீமை செய்வதில்லை என்ற எண்ணம் தோன்றிவிட்டால் மனதில் அமைதி நிறைந்திருக்கும். தனிமை என்பது யாரும் இல்லாமல் இருப்பது அல்ல. நம்மை சுற்றி எல்லோரும் இருந்தாலும் நமக்காக யாருமில்லை என்று உணர்வதே தனிமை. தனிமை நானாக தேடிக்கொண்ட சாபம் அல்ல, உயிராய் நேசித்தவர்கள் எனக்கு அளித்த வரம். மரணம் கூட மகிழ்ச்சி என்றால் இறைவன் அதையும் கூட தர மறுப்பான். என்னதான் உரிமையோடு நினைத்து பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். வாழும் வரை உண்மை முகத்துடன் வாழ்ந்துவிட்டு செல்லுங்கள். அடுத்தவரை போல வாழ முகமுடி மாற்றிக்கொண்டால் சாகும் வரை கலட்ட முடியாமல் போய்விடும். முகங்கள் ஒரு நாளும் மாறுவதில்லை. முகமூடிகள் தான் சில நேரங்களில் கலன்று விழுகின்றன. யாருக்காகவும் நீ மாற நினைக்காதே. ஏனெனில்
ஒவ்வொரு மனிதருக்காகவும் நீ மாற வேண்டியிருக்கும். இடத்திற்கு தகுந்தாற்போல் போய் பேசக்கூடியவர்களை உலகம் யோகியன் என்கிறது. நிறமாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. தேடல்கள் தேடிக்கொண்டே இருக்கிறேன் என் வலைப்பக்கம். எல்லோர் தேடலிலும் முதலிடம் பிடிக்கும் நொடி அதை விரக்தியுடனும் வருத்தத்துடனும் விடியல் ஒரு நாள் வருமென்று விரைந்தெழுந்து விடாமல் என் தேடல்களை தேடிக்கொண்டே இருப்பேன். என் தேடல் எல்லோர் தேடல் ஆகும் வரை. உணர்ந்து கொள், இல்லையேல் உணர்த்திவிடும். ஊக்கம் தனை உன் நெஞ்சில் உறுதியுடன் பகிர்வாய். வாழ்விருக்கும் வரை வாழ்வினை தொலைக்காதே. வாழ்விழந்த பின் வருத்தத்தை தேடாதே. லட்சியம் இருந்தால் உலகினை வெல்லலாம். சாதனை படைத்து சரித்திரம் பதிப்பாய். பல வருடம் வாழும் மனிதன் அழுது கொண்டே பிறக்கிறான். ஒரு நாள் மட்டுமே வாழும் பூக்கள் சிரித்து கொண்டே பூக்கிறது. சரியாகிவிடும், பழகிவிடும் என்ற இரு வார்த்தைகளில்தான் நகர்கிறது நம் வாழ்க்கை எனும் பயணம். உனக்கு நான், எனக்கு நீ என்பது அன்பின் வரிகள். யாருக்காகவும் யாரும் இல்லை என்பது அனுபவத்தின் வரிகள். தனிமை என்பது ஒரு வகை போதை. ஒரு முறை அனுபவித்து விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. தனிமை எனக்கு மிகவும் பிடிக்கும். காரணம், மனதை காயப்படுத்தும் அங்கே எவரும் இல்லை. தனிமை என்பது யாருமில்லாமல் இருப்பதல்ல. நம்மை சுற்றி எல்லோரும் இருந்தாலும் நமக்காக யாருமில்லை என்று உணர்வதே தனிமை. வாழ தெரிந்தவரிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவரிடம் தாய் இருப்பதில்லை. அன்பு தெரிந்தவரிடம் காதல் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவரிடம் காசு இருப்பதில்லை. நமக்கென்று யாரும் இல்லாத போதுதான் தனிமை ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கும். யாரையும் நம்பாதே என்று. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டிருப்பதை விட முயற்சித்துப் பார். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவைதான். சிறகுகள் கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை. கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கும் வேலை. அது மலையளவு ஆகும்போது மனமும் மரத்து போகும். உன் ஓட்டு ஒரு யோகியனுக்கு விழுந்தால் உனக்கு எதிர்காலம். ஒரு அயோக்கியனுக்கு விழுந்தால் அவனுக்கு எதிர்காலம். பரவாயில்லை என்ற வார்த்தைக்குள் அடங்கி இருக்கிறது பல வழிகளும் சோகங்களும். தனிமைதான் கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கையின் மறுபக்கத்தை. தனிமை என்பது தவிப்பு, துணையை தேடும் துடிப்பு. ஆறுதல் சொல்ல பல இருந்தாலும் உதவி செய்திட ஒருவரும் இல்லை. முயற்சி திருவினையாக்கும்.